அவர் சேனல் கிருஷி. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நான் மகேஸ்வரி. நான் வந்து பேபி ரிலேட்டட் கண்டென்ட், ஸ்கின் கேர், மேக்கப் ப்ராடக்ட்ஸ் அதை பற்றி எல்லாமே நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பேபிஸ்க்கு கோல்டு அண்ட் காஃப் வந்துச்சுன்னா நம்ம எப்படி ட்ரீட் பண்ணலாம், ஹோம் ரெமிடிஸ் என்னென்ன இருக்குது அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆஸ் அ பேரண்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப வின்டர் சீசனில் பார்த்தீங்கன்னா நம்ம பேபிஸ்க்கு அடிக்கடி வந்து கோல்டு பிடிக்கும். ஸோ ஆஸ் அ பேரண்ட்டாக நம்மளுக்கு ரொம்ப கவலையாக இருக்கும், நம்ம பேபிஸ்க்கு அடிக்கடி இந்த மாதிரி சிக் ஆகுறாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி சிக் ஆகும்போது என்னென்ன ஹோம் ரெமிடிஸ் நம்ம ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் வந்து இந்த ஹோம் ரெமிடிஸ் எல்லாமே வந்து இனிஷியல் ஸ்டேஜஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ வாங்க எதுவுமே டிலே பண்ணாமல் சீக்கிரம் வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 0 monthsலேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Breastfeed. ஸோ ஏன்னா Breastfeedல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேபிஸ்க்கு வந்து கோல்டு எஃபெக்ட் ஆகும்போது எப்படியும் அந்த சளி அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாம் உங்களுக்குள்ளேயும் போயிருக்கும். ஸோ உங்கள் பாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆன்டிபாடிஸ் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஆன்டிபாடிஸ் வந்து அவங்க வந்து உங்ககிட்ட பிரஸ்ட் மில்க் எடுக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த ஆன்டிபாடிஸ் வந்து போயிட்டு அவங்களுக்கு கோல்டு சரியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கோல்டு வந்துச்சுன்னா நீங்கள் வந்து அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக Breastfeed பண்ணிகிட்டே இருங்க. 6 months above பேபிஸ்னால் நீங்கள் நிறைய வந்து ஃப்ளூயிட்ஸ் கொடுக்கலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாட் ஆஃப் ஃப்ளூயிட்ஸ் வந்து நீங்கள் பேபிஸ்க்கு கொடுக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா வார்ம் ஃப்ளூயிட்ஸ், அதாவது சூப், வெஜிடபிள் சூப், சிக்கன் சூப் அந்த மாதிரி நீங்கள் வந்து பேபிஸ்க்கு கொடுக்கலாம். ஏன்னா கோல்டு அதிகமாக இருக்கும் போது அவங்களுக்கு வந்து ஃபுட் இன்டேக் வந்து கம்மியாயிடும். இந்த மாதிரி சூப், வெஜிடபிள் சூப்ஸு திக்காக அந்த மாதிரி லைட்டாக நீங்கள் பெப்பர் போட்டு தரும் போது அவங்களுக்கு வந்து ஹாட்டாக குடிக்கும் போது அவங்களுக்கு உள்ளே இருக்க மியூக்கஸும் ரிலீவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டர்மரிக் ஆட் பண்ணிக்கலாம். தேர்ட் டிப், டர்மரிக் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிஞ்ச் ஆஃப் டர்மரிக் வந்து நீங்கள் வந்து அவங்க குடிக்கிற பிரஸ்ட் மில்க்லேயோ சூப்லேயோ இல்லை ஏதாவது ஃபுட் ஐட்டம்லேயோ நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கும் போது டர்மரிக்கில் பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவோம், கோல்டு வந்து கொஞ்சம் ரிலீஃப் பண்ண ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் 6 months பிலோ பேபிஸ்க்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரல் மஞ்சள் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீட்டாக இருக்கும் இந்த விரல் மஞ்சள். இதை நீங்கள் என்ன பண்ணலான்னா விளக்கு ஏற்றிட்டு அந்த விளக்கு நெருப்பில் இந்த விரல் மஞ்சள் நல்லா சுட்டுட்டீங்க அப்படின்னா இதுலேருந்து ஒரு புகை வரும். நீங்கள் பேபிஸ்க்கு ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ்லேருந்து இந்த புகையை இன்ஹேல் பண்ண வச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து சளி வந்து கொஞ்சம் சரியாகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மஞ்சள், டர்மரிக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் அப்படி பார்த்தீங்கன்னா ஸ்டீம். ஸோ ஸ்டீம்ன்றது வந்து நம்மளே கோல்டு பிடிச்சா நம்ம வந்து ஸ்டீம் எடுப்போம். பட் நம்ம வந்து டேப்லெட்ஸ் போட்டோ இல்லை விக்ஸ் போட்டோ அந்த மாதிரி எடுப்போம். ஆனால் பேபிஸ்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டீம் வந்து பிளெயினாக கொடுங்க. வெறும் பிளெயின் ஹாட் வாட்டர் தூரத்துல இருந்து வச்சிங்க, அந்த ஸ்டீம் மட்டும் நீங்கள் இன்ஹேல் பண்ண வச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து பிளாக்டு நோஸ் இல்லை கிளாக்டு நோஸ், மூக்கு அடைப்பு இருந்துச்சுன்னா அந்த ஸ்டீம் இன்ஹேல் பண்ணுறது மூலயமா அவங்களுக்கு வந்து சரியாயிடும். மஸ்டர்ட் ஆயில் மசாஜ். ஸோ மஸ்டர்ட் ஆயில் நம்ம எப்படி மசாஜ் பண்ணலாம், எப்படி நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ணலாம்னு பார்ப்போம். ஸோ கடையில் உங்களுக்கு வந்து மஸ்டர்ட் ஆயில் விற்கும், அதை நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. மஸ்டர்ட் ஆயில் வந்து நல்லா பேனில் போட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 4லேருந்து 5 பல்லு பூண்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பூண்டு கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதில் வந்து ஒரு கைப்பிடி ஓரளவுக்கு சீரகம் அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து லைட் ப்ரௌனாக மாறணும், ரொம்ப தீய விட்டுடக்கூடாது. இந்த மாதிரி மாறினதுக்கப்புறம் நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஆயில் மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பேபியோட செஸ்ட் பகுதி, அதுக்கப்புறம் பேபியோட பேக் சைட், அதுக்கப்புறம் பேபியோட உள்ளங்கை, அதுக்கப்புறம் இந்த நெயில்ஸ் இருக்கு இல்லைங்களா, நெயில்ஸ் டிப்பு இந்த இடம், அதுக்கப்புறம் கால், உள்ளங்கால். ஸோ இந்த இடத்துலலாம் நல்லா வந்து மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சாக்ஸ் போட்டுடுங்க. கைக்கு காலுக்கு எல்லாமே சாக்ஸ் போட்டு கவர் பண்ணிவிடுங்க. கவர் பண்ணிவிட்டு ஒரு 1/2 hour ஆகுது அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் அந்த பேபிக்கு வந்து ரிலீஃப் இருக்கும். இப்போ நைட்டு இது வந்து நைட் டைமில் நல்லாவே ஒர்க் ஆகும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆயில் நல்லா பண்ணிவிட்டு அதில் வந்து காற்று படக்கூடாது. ஆயில் பண்ண உடனே நீங்கள் வந்து மசாஜ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கையில் க்ளவுஸு, காலுக்கு வந்து சாக்ஸ் போட்டு விட்டுடுங்க. ஸோ அப்போ தான் வந்து பேபிஸ்க்கு நல்லா ரிலீஃப் கொடுக்கும். 6th டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சலைன் ட்ராப்ஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம் உங்கள் பேபிஸ்க்கு. இது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மஸ்ட் ஹேவ் மெடிசன் சொல்லுவேன். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இது இருக்கணும். ஏன்னா நைட் டைமில் பேபிஸ்க்கு வந்து மூக்கு அடைச்சிக்கிச்சுன்னா அவங்களால மூச்சு விட முடியாமல் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து அந்த டைமில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, எதுக்காக அழுகுறாங்கன்னு தெரியாது. இது வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் மூக்கில் வந்து விடலாம், 1 or 2 drops. இது ஜஸ்ட் நீங்கள் வீட்லேயும் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸ் வாட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், இந்த வாட்டர் ரெடி. இது வந்து ஒரு ட்ராப் வந்து ஃபில்லரில் எடுத்து நீங்கள் வந்து நோஸில் விடலாம். பாப்பாக்கு நோஸில் விடும் போது மூக்கில் அடைப்பு இருந்தால் கிளியர் ஆகும். அது இல்லாமல் திக்காக ஏதாவது மியூக்கஸ் கட்டிட்டு இருந்தாலும் அதை வந்து தின் பண்ணவும் நம்ம வந்து இந்த ட்ராப்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். 7th டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாட் கிளாத் ப்ரெஸ். ஸோ நீங்கள் வந்து ஒரு டவலையோ இல்லை ஏதோ ஒரு காட்டன் கிளாத்தையோ நல்லா சுட தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு புழிஞ்சிட்டு அவங்க செஸ்ட் மேலே வச்சிங்க அப்படின்னா
அவங்க செஸ்ட்டில் இருக்கிற மியூக்கஸ் வந்து தின் ஆகிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஹாட்ன்றதுனால ரொம்ப சூடாக வச்சிடாதீங்க, வார்மாக இருக்கணும். குழந்தைக்கு ஏற்ற சூடில் ரொம்ப மிதமாக இருக்கணும். அவங்க ஸ்கின்னை வந்து பேர்ன் பண்ணுற ரேஞ்சில் இருக்கக்கூடாது. மிதமான சூட்டில் நீங்கள் வந்து செஸ்ட்டில் வச்சு எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து செஸ்ட்டில் இருக்க மியூக்கஸ் வந்து தின் ஆக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 8th டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வெற்றிலை இருக்கு இல்லையா, வெத்தலை. ஸோ அதுவும் வந்து நீங்கள் வந்து லைட்டாக நெருப்பில் காமிச்சு நீங்கள் வந்து செஸ்ட்டில் போடலாம். ஸோ வெத்தலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விக்ஸ் இருந்துச்சுன்னா விக்ஸ் தடவிக்கோங்க ஃப்ரண்ட்டில். விக்ஸ் தடவிட்டு விளக்கு நெருப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த நெருப்பு அனலில் மேலே லைட்டாக வெத்தலையை காட்டிட்டு அந்த சூடு நீங்கள் பொறுக்கிற அளவுக்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு குழந்தை நெஞ்சில் வந்து ஒரு வச்சுட்டு ஒரு 2 to 3 minutes வச்சுட்டு ஒரு 5 times இந்த மாதிரி ரிப்பீட் பண்ணுங்கள். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து செஸ்ட்டில் இருக்க சளி எல்லாமே வந்து திக்காக இருந்துச்சுன்னா கட்டியாகி வெளியே வர உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்கேஸ் விக்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் இருக்கு இல்லையா, அதை சூடு பண்ணி அதில் கற்பூரம் தூள் பண்ணி போட்டு கூட நீங்கள் வந்து விக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். அந்த ஆயிலை வந்து நீங்கள் வெத்தலையில் தேய்ச்சி உங்கள் குழந்தை செஸ்ட்டில் அப்ளை பண்ணலாம். 9th ஹோம் ரெமிடி என்னன்னு பார்த்தீங்கன்னா சைட் ஸ்லீப்பிங். ஸோ சைட் ஸ்லீப்பிங் உங்கள் பேபி வந்து ஒரு சைடாக படுக்க வைக்கணும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு வந்து சளி இருக்குது அப்படின்னா மூக்கு அடைச்சிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இப்படி படுக்கிறோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, அந்த மூக்கு அடைச்சதில் நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக சளி வந்து மேலே ஏறி நம்மளால் மூச்சுடவே கஷ்டப்படுவோம். ஸோ ஒரு சைடாக படுக்கும் போது அந்த சைடு ரிலீவ் ஆகி ஒரு சைடாவது அவங்களுக்கு வந்து மூச்சு விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால பேபிஸை ஒரு சைடாக படுக்க வைங்க. 10th டிப் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்ச் பாத். ஸோ இப்போ சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சளி அதிகமாகிட்டு ஃபீவர் வரவும் சான்சஸ் இருக்குது. உடம்பு டெம்பரேச்சர் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு நார்மல் வாட்டர், டேப்பில் வர வாட்டர் எடுத்துக்கோங்க. வாட்டர் எடுத்துகிட்டு அதை வந்து துணியில் டிப் பண்ணி அவங்க டெம்பரேச்சர் இமீடியட்டாக கம்மி பண்ணுறதுக்கு இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டிப் பண்ணி அவங்க உடம்பு ஃபுல்லாக தொடச்சி விடுங்க. ஏன்னா அந்த டைமில் அவங்களை குளிக்க வைக்க முடியாது. இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் பாத் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு வந்து உடம்பு க்ளீன் பண்ணுறதுக்கும் சரி, அவங்க டெம்பரேச்சர் வந்து இன்ஸ்டண்ட்டாக ரிலீவ் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 11th டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கஷாயம் கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 6 months above பேபிஸ்க்கு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ என்னோட பேபிஸ்க்கு இது ஒர்க் ஆகிறதுனால நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். உங்கள் பேபிஸ்க்கு எப்படி ஒர்க் ஆகணும் உங்களுக்கு தான் தெரியும். உங்கள் பேபிஸோட கண்டிஷன் என்னன்றது உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதை வேஸ்ட் பண்ணி நீங்கள் எவ்வளோ அளவு கொடுக்கலாம், இது வந்து கொடுக்கலாமா வேணாமா நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கற்பூரவள்ளி இலை, ஒரு வெத்தலை, அதுக்கப்புறம் 2 துளசி லீஃப் நல்லா வந்து வாஷ் பண்ணிடுவேன். வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு கல்ல நசுக்கியோ இல்லை கையில் அமுக்கியோ அந்த மாதிரி ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் எடுத்துகிட்டு உங்கள் பேபிஸ்க்கு வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெஞ்சில் இருக்கிற சளி எல்லாமே மூக்கு வழியாவோ இல்லை இரும்பி தொண்டை வழியாவோ உங்களுக்கு வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி வரும்போது நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம் அதிகமாகிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ உள்ளே இருக்க சளி எல்லாமே இது வந்து எல்லாமே வெளியே கொண்டு வந்துடும். இருமல் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலை கஷாயம் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த இரும்பலும் கம்மியாக ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க ட்ரை த்ரோட்டாக இருந்துச்சுன்னா அணி கொடுக்கலாம் பேபிஸ்க்கு அப்படின்ட்டு. ஸோ டோன்ட் ஈவன் கன்சிடர் உங்கள் பேபிஸ் வந்து 1 yearக்கு கீழே இருந்தாங்க அப்படின்னா 1 year above பேபிஸ்க்கு நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஹாட் வாட்டர் அணி கொடுக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து காஃபும் அது வந்து கண்ட்ரோல் ஆகும். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக கொஞ்சமாக கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து த்ரோட்க்கு நல்லா இதமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து காஃப் வரதும் கண்ட்ரோல் ஆகும். ஸோ இதெல்லாம் தான் ஹோம் ரெமிடிஸ். இது எல்லாமே நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜஸில் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே ஒர்க் ஆகும். இது ட்ரை பண்ணி உங்களுக்கு வந்து 5 daysக்கு மேலே அவங்களுக்கு வந்து கோல்டு இருந்துச்சு, அதிகமாகிற மாதிரி சிம்டம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிடுங்க. அவங்க வந்து மெடிசன் தருவாங்க. அந்த மெடிசன் வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ இனிஷியல் ஸ்டேஜஸில் ஸ்டார்ட் பண்ணும்போது இது ரியலி வந்து ரொம்பவே நல்லாவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.